ஹாய் guys, வெல்கம் டு கிரியாத் கிரியேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு ஸ்லைம் மிக்சிங் லிப்ஸ்டிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் ஒரு கிளியர் ஸ்லைமும் லிப்ஸ்டிக்குமே எடுத்திருந்தேன். ஸோ சூப்பராகவே இருந்துச்சு. எனக்கு அந்த கிளியர் ஸ்லைம் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் கொஞ்ச நேரம் அப்புறம் வந்து விளையாண்டுட்டு அப்புறம் நான் வந்து மிக்ஸ் பண்ணலாம். இப்போ வந்து நான் கிளியர் ஸ்லைம் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து ஒரு லிப்ஸ்டிக்கும் ஒரு ஸ்கெட்சு வந்து எடுத்திருக்கேன். ஸோ அந்த ஸ்கெட்சில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டாட் வந்து போட்டுக்கலாம். ஸோ அந்த கலர் கொஞ்சம் வந்து நல்லா இதுவாக தெரியும் அப்படின்றனால நான் வந்து ஸ்கெட்ச் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த கிளியர் ஸ்லைம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. பேக்ரவுண்ட் என்ன கலரில் இருக்கோ அதே மாதிரி சூட் ஆகிடுச்சு. ஸோ அதுவுமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து லிப்ஸ்டிக் ஆட் பண்ணிடலாம். ஸோ நம்ம அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து எடுத்துப்போம். அந்த லிப்ஸ்டிக் வந்து நான் கொஞ்சம் டார்க்கு கலர் வந்து வாங்கியிருந்தேன். செம்ம டார்க், அது அப்படியே பிங்க் கலரில் செம்ம டார்க்காக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு ஸ்லைம், சும்மா குட்டியாக ஒரு ஸ்லைம் வந்து மேக் பண்ணேன். பிங்க் கலரும் இல்லாமல் ஒரு ஆரஞ்சு கலர் அந்த மாதிரி ஒன்று வந்து இருந்துச்சு. ஸோ அதுவுமே சூப்பராக இருந்துச்சு அப்படின்றனால அதையும் போட்டு நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு நினச்சப்போ வந்து இந்த லிப்ஸ்டிக் கலர் வந்து ரொம்ப டார்க் அப்படின்றனால ஒரு டார்க் பிங்க் அப்படி வரும் அப்படின்னு நினச்சேன். அந்த இன்னொரு ஸ்லைம் நான் வந்து போட்டேன் இல்லையா, அது வந்து சூப்பராகவே கலர் வந்து கொடுத்துச்சு. நல்ல ஆரஞ்சு அந்த மாதிரியும் இல்லாமல் சூப்பராகவே ஒரு கலர் வந்து எங்களுக்கு கொடுத்துச்சு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த கலர் வந்து. அப்புறம் நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணப்போ எனக்கு அந்த ஸ்லைம் கலர் தான் வந்துருந்துச்சு. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிவிட்டு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நான் வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணும்போது எனக்கு ஒரு நல்ல ஒரு லைட் பிங்க் அந்த மாதிரியும் இல்லாமல் டார்க்கும் இல்லாமல் சூப்பராக ஒரு கலர் வந்து எனக்கு கிடச்சிருந்துச்சு. அந்த கலர் எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நல்லா ஃப்ளஃபியாகவும் இருந்துச்சு, சூப்பராகவே இருந்துச்சு. அந்த ஸ்லைம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வரைக்கும் நான் மிக்ஸ் பண்ணதுலேயே எனக்கு இந்த ஸ்லைம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். நான் கொஞ்சம் நேரம் நல்லாவே விளையாண்டேன். அப்புறம் லிப்ஸ்டிக் கொஞ்சம் ஆட் பண்ணேன். அது கொஞ்சம் வந்து இதில் இருந்ததுனால கொஞ்சம் ஆட் பண்ணேன். நல்லா மிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அது மாதிரி திருப்பி கொஞ்சம் வந்து வந்துச்சு நம்மளுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கலர் தான் வந்துருந்துச்சு. சூப்பராக ஃப்ளஃபியாக அந்த மாதிரி இருந்துச்சு. நீங்களே பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பராகவே இருந்துச்சு கேமரா கிட்ட. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த ஸ்லைம் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நானும் கொஞ்ச நேரம் நல்லாவே விளையாண்டுட்டே இருந்தேன். ஏன்னா இந்த கலர் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு எனக்கு. பிங்க் மாதிரியும் இல்லாமல் ஒரு மாதிரி நல்லா சூப்பரான ஒரு கலர் வந்து நம்மளுக்கு கிடச்சிருந்துச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம வீடியோ வந்து முடிஞ்சிடுச்சு. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிவிட்டு ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.